Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்க நம்புறேன். இன்னைக்கு லஞ்ச் ரெசிபி தான் பார்க்க போறோம். ஒயிட் வெஜிடபிள் பிரியாணி தான் ரெடி பண்ண போறேன். அதுக்கு கேரட் பீன்ஸ் ரெடியா இருக்கு. பட்டாணி ஊறிட்டு இருக்கு. அதுக்கு நம்ம வீடியோ போறதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலுக்கு புதுசுனா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுனா வீடியோ பார்த்து லைக் போட மறந்துடாதீங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். வெஜிடபிள் பிரியாணிக்கு ஆப்டா ஒரு பொட்டேட்டோ ஃப்ரை தான் பண்ண போகிறோம். ரொம்ப நல்லாயிருக்கும். ரெண்டு காம்பினேஷனும் ரொம்ப காரம் இல்லாமல் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க பாருங்கள். இப்போ நான் காயெல்லாம் கட் பண்ணி ரெடியாக வச்சுருக்கேன். கேரட்டும் பீன்ஸும் அதுக்கேற்ற மாதிரி வெங்காயமும் நறுக்கி வச்சுருக்கேன். பட்டாணி ஊறி இருக்குது. இது பேஸ்ட்டு நம்ம எப்போதும் வெஜிடபிள் சாதத்துக்கு ரெடி பண்ணுவோம்ல, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இஞ்சி பூண்டு கூட நான் பச்சை மிளகாயும் புதினா தலையும் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். இது போட்டாவே அதுக்கு அந்த பச்சை மிளகா தான் அதனோட காரம். அதனால் ஒரு பச்சை மிளகா 3 பச்சை மிளகா போட்டு புதினாவும் சேர்த்து அரைச்சி வச்சுட்டேன். நம்ம காரத்துக்கு வேறு எந்த மசாலாவும் ஆட் பண்ண போகிறதில்ல. பாருங்கள், நம்ம தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். நம்ம எப்போதும் பிரியாணிக்கு தாளிக்கிற மாதிரியே நம்ம பட்டை கிராம்பு எல்லாம் போட்டு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். அது கூட சோம்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். பசங்க சாப்பிடும்போது பசங்களுக்கு காரம் இல்லாமல் இருந்தால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்ல, அந்த மாதிரி இருக்கும். இதே ரெசிபியை நான்வெஜ்லேயும் ட்ரை பண்ணலாம். நான்வெஜ்லேயும் நல்லாயிருக்கும். நம்ம மிளகாத்தூளோ அந்த பிரியாணி மசாலாவோ அந்த மாதிரி எதுவுமே ஆட் பண்ண போகிறதில்ல. ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சிம்பிளாக செஞ்சிடலாம், சீக்கிரமாகவே செஞ்சிடலாம். பாருங்கள், வெங்காயம் போட்டாச்சு. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கணும். அதுக்கு நம்ம வெயிட் பண்ணணும். நான் இன்றைக்கி சீரக சம்பா அரிசி தான் எடுத்திருக்கேன். அது நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். அது ஒரு சின்ன டம்ளரில் ஒரு 2 டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு ஏற்ற மாதிரி காயும் போடுறோம் இல்லையா, அது நிறையவே வந்துடும். அதனால் 2 டம்ளர் அரிசி எடுத்து ஊற வச்சுருக்கேன். ஊறிட்டுருக்க அரிசி. நம்ம வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்போ நல்லா வெங்காயம் வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். இது கூட இஞ்சி பூண்டு, அது கூட பச்சை மிளகா ஆட் பண்ணியிருக்கேன். இது காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு 3 பச்சை மிளகா ஆட் பண்ணியிருக்கேன். அது கூட புதினா தழை. அவ்வளோதான் இந்த பேஸ்ட்டு. இதையும் போட்டு நல்லா அது வதங்கும் போது அந்த ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். இது எல்லாமே வதங்கி வரட்டும். பச்சை மிளகா மட்டும்தான் இதுக்கு காரத்துக்கு நம்ம ஆட் பண்ணுறோம். வேறு எதுவும் ஆட் பண்ணுறதில்ல. அதுவே நீங்கள் எவ்வளோ ரைஸ் போடுறீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி காரத்துக்கு ஆட் பண்ணிக்கோங்க. இது 3 பச்சை மிளகா நான் ஆட் பண்ணியிருக்கேன். இது நல்லா வதங்கட்டும். இது நல்லா வதங்கி வரும்போது நம்ம காயெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். காய் கொஞ்சம் வேகிறதுக்கு டைம் எடுக்கும். அதனால் நல்லா நம்ம வேக வைக்கணும். ஏன்னா சீரக சம்பா அரிசிங்கிறப்போ சீக்கிரம் வெந்துடும். காய் நமக்கு வேகாமல் இருக்கக்கூடாது. அதனால் காயெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மூடி போட்டு நம்ம வேக வைக்கணும். நல்லா காயை நல்லா சின்னதாகவே கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் சாதத்தோடு பசங்க சாப்பிடும்போது புறக்கி எடுத்துட மாட்டாங்க. அதுவே நல்லா வெந்துடும். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உங்கள்கிட்ட கேரட்டோ ஏதாவது ஒரு வெஜிடபிள் இல்லைன்னா கூட பொட்டேட்டோ இருந்தால் பொட்டேட்டோ ஆட் பண்ணிக்கலாம். அதுவும் நல்லாயிருக்கும். எனக்கு பச்சை பட்டாணி ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கல. நான் ட்ரை பச்சை பட்டாணி இருக்குல்ல, அதுதான் ஊற வச்சு ஒரு ஆஃப் பாயில் பண்ணி வச்சுருக்கேன் தனியாக. ஏன்னா இது கூட போட்டால் அது வெந்துடாது. அதனால் ஒரு ஆஃப் பாயில் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் இது கூட ஆட் பண்ணும்போது ஃபுல்லாக வெந்துடும். உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக கிடைச்சா கூட நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது கூட ஒரு தக்காளி, ஒரே ஒரு தக்காளி போதும். அதுவே எனஃப் இதுக்கு. இதை நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா இது வேக விடணும். ஒரு ஆஃப் பாயில் நல்லா வேகட்டும் இந்த காயெல்லாம். வெந்தோடனே நம்ம அதுக்கப்புறமா அரிசி ஆட் பண்ணிக்கலாம். இது கூட நம்ம எதுவுமே ஆட் பண்ண போகிறதில்ல. பாருங்கள், நான் சிம்மில் வச்சுட்டு இது நல்லா வேக வைக்கணும். காயெல்லாம் நல்லா வெந்தால் தான் நம்ம அரிசி கூட சேர்க்கும் போது நல்லா ஃபுல்லாக பாயில் ஆகி வரும். நல்லா வேகட்டும். அதுக்கு சைடு பாருங்கள், நான் பொட்டேட்டோ ஃப்ரை எடுத்து வச்சுருக்கேன். நம்ம தயிர் பச்சடியும் வேணால் ரெடி பண்ணிக்கலாம். ஆனால் இது கூட பொட்டேட்டோ ஃப்ரை வச்சிங்கன்னா சாப்பாடு நம்ம லஞ்சுக்கெலாம் கொடுக்கும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம தயிர் பச்சடி கொடுக்குறதுக்கு இந்த பொட்டேட்டோ ஃப்ரை நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இப்போ காய் ஆஃப் வெந்துருச்சு. இப்போ நான் அரிசி ஊற வச்சுருக்கேன் இல்லையா, அந்த அரிசி எல்லாம் ஆட் பண்ணிக்கிறேன்.
இது நான் பாத்திரத்தில் வைக்கிறனால தண்ணி வந்து நம்ம குக்கரில் விடுற மாதிரியே தான் விடுவேன். ஏன்னா நான் அப்புறம் அதுக்கப்புறம் தம் போட்டுருவேன். அதனால் நம்ம சீரக சம்பான்னு சொல்லும்போது சீக்கிரமாகவே வெந்துடும். நம்ம ஊற வச்சு போட்டோம்னா இன்னும் சீக்கிரம் வெந்துடும். அதனால் இப்போ அரிசி போட்டாச்சு. போட்டுட்டு அந்த மசாலா எல்லாம் அந்த காய் எல்லாமே அதில் சேர்ந்து வரட்டும். சேர்ந்து நல்லா கிளறிடலாம். கிளறிட்டு நம்ம சாதத்துக்கு ஏற்ற அளவுக்கு நம்ம சால்ட் ஆட் பண்ணிக்கணும். சாதம் ரொம்ப காரமாலாம் இருக்காது, மைல்டாக இருக்கும். பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், நம்மளும் சாப்பிட்லாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சிம்பிளாக நம்ம செஞ்சிடலாம். காலையில் நீங்கள் ஏர்லி மார்னிங் கூட டிஃபன் லஞ்சு கொடுக்குறா இருந்தால் கூட ரெடி பண்ணலாம் டக்குன்னு. இப்போ நான் இந்த டம்ளரில் தான் அரிசி ஊற வச்சேன், 2 டம்ளர். அதே அளவுக்கு தண்ணி தான். 1 டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் தண்ணி ஊற்றுறேன். அப்போ 4 டம்ளர் ப்ளஸ் 1 டம்ளர் மொத்தம் 5 டம்ளர் தண்ணி ஊற்றுறேன். போதும், அந்தளவுக்கு தண்ணியும் இனஃப். இது ஊற்றிட்டு நம்ம வந்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணணும். அந்த சால்ட் எல்லாம் போட்டிருக்கோம் இல்லையா, எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம க்ளோஸ் பண்ணி வேக வச்சிட வேண்டியதான். பாருங்கள், அரிசி மிக்ஸ் பண்ண அரிசி பார்த்திங்களா, வெள்ளை. நம்ம வெந்தோடனையும் சாப்பாடு இப்படி தான் இருக்கும், வெள்ளையாக தான் இருக்கும். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, நம்ம இது எல்லாமே மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம மூடி போட்டுடலாம். மூடி போட்டு இது நல்லா கொஞ்சம் கொதிக்கிற வரைக்கும் கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் இருக்கட்டும். நல்லா கொதித்தோடனே சிம் பண்ணிவிடுங்க. பொறுமையாக அது வேகட்டும். பாருங்கள், நான் வந்து பொட்டேட்டோ ஃப்ரை பண்ணலான்ட்டு எண்ணெய் ஊற்றிருக்கேன். நம்ம யூஸ்வலாக ஃப்ரை பண்ணுற மாதிரி தான். நான் எதுவுமே ஆட் பண்ண மாட்டேன். கொஞ்சோண்டு அப்படியே எண்ணெய் மட்டும் ஊற்றி, ரொம்பலாம் எண்ணெய் ஆட் பண்ணல, கொஞ்சமாக தான் ஆட் பண்ணுறேன். போட்டு அதிலே ஃப்ரை பண்ணி எடுத்துருவேன். கிழங்கு நல்லா சின்னதாக கட் பண்ணிட்டாவே போதும், சீக்கிரமே அது வந்து ரெடி ஆயிரும். சைட் பை சைடு நமக்கு இப்போ சாப்பாடும் ரெடி ஆகிட்டு இருக்கு. நல்லா வேகட்டும். சாப்பாடும் நல்லா வெந்தோன்னே நமக்கு அதுவும் நல்லா ரெடியாகி வந்துடும். நீங்கள் குக்கரில் செய்கிறதா இருந்தாலும் இதே தான், இதே மாதிரி தண்ணி இதே அளவு விட்டுக்கோங்க. விட்டுட்டு 3 விசில் வச்சுட்டு எடுத்துருங்க. ஏன்னா 3 விசில் போதே இனஃப். அதுக்கு சீரக சம்பா ரைஸ்க்கு கரெக்டாக இருக்கும். இதே இது இப்போ நம்ம வந்து நான் வந்து ஏன் இது பார்த்து வைக்கிறேன்னா, எனக்கு இதில் வச்சு எனக்கு பழகிருச்சு. தக்காளி சாதமாக இருந்தாலும் ஏதாவது காய் சாதம் டக்குன்னு செய்கிறேன்னா உடனே இந்த பாத்திரத்தில் வச்சுருவேன். ஏன்னா தண்ணி ஊற்றி அது ஈக்குவலாக வந்து அதுக்கப்புறமா நான் தம் போடும்போது கரெக்டாக வந்துடும். பொட்டேட்டோவும் நமக்கு சைட் பை சைடு ரெடி ஆகிட்டுருக்கட்டும். இதுக்கு தயிர் பச்சடியும் நல்லாயிருக்கும். நம்ம தயிர் பச்சடினா சாப்பாடும் மைல்டாக இருக்கும், அதுவும் மைல்டாக இருக்கும் இல்லையா, அதனால தான் நான் பொட்டேட்டோ ஃப்ரை வச்சுருக்கேன். இப்போ சாப்பாடு பாருங்கள், கொஞ்சம் நல்லா வெந்து மேலெல்லாம் தண்ணியெல்லாம் எதுவுமே வந்துருந்துச்சு. உருளைக்கிழங்கு வந்து சில்லி பவுடர் மட்டும்தான், வேறு எந்த பவுடரும் இல்லை. சில்லி பவுடர் மட்டும் ஆட் பண்ணிவிட்டு உப்பும் சில்லி பவுடர் மட்டும்தான், அது போதும். நம்ம வெந்தோடனே நல்லா வெந்தோடனே தான் சில்லி பவுடர் ஆட் பண்ணணும். ஏன்னா அந்த இது கருகிரும் இல்லையா, அதனால். ஓகே, சில்லி பவுடர் ஆட் பண்ணிட்டு கொஞ்சம் ஒரு ஃபியூ மினிட்ஸ் இருந்தால் போதும், நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். அதுக்கு நல்ல காரமே நான் போட்டிருக்கேன், ஏன்னா சாப்பாடு மைல்டாக இருக்கும். ஸோ அதுக்கு காரமாக இருக்கும் அது சைட் டிஷ். அதனால் நீங்கள் இது கூட முட்டை கூட நல்லா அந்த மிளகு போட்டு வறுப்போம் இல்லையா, அந்த மாதிரி கூட ரெடி பண்ணிக்கலாம். அதுவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் இது கூட சாப்பிடும்போது. இப்போ ஓகே, இது நம்ம பொட்டேட்டோ வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம சிம்பிளாக மசாலாலாம் ரொம்ப ஆட் பண்ணாமல் செய்ய முடியுமோ அப்படி தான் நான் மேக்ஸிமம் ட்ரை பண்ணுவேன். இப்போ நம்ம சாப்பாடை நல்லா வாசனை எனக்கு வந்துகிட்டே இருக்குது. நல்லா பாருங்கள், நல்லா சோறு வந்து வெந்து மேலே வந்துட்டுருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து கொஞ்சம் உள்ளே பாருங்கள், கீழெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த காயெல்லாம் இருக்காது, அந்த மசாலா அதெல்லாம் தெரியாத மாதிரி இருக்கும். நல்லா கிளறி
எல்லாம் ஏன்னா இந்த ஸ்டேஜில் கிளறினா தான் வெந்தோடனே கிளறினோன்னா நமக்கு வந்து சாதம் வந்து உடஞ்சிரும். அதனால் இந்த மாதிரி ஆஃப் பாயிலாக இருக்கும்போதே நல்லா எல்லா இதுலேயும் காய்கள் மசாலா எல்லாம் சேர்கிற மாதிரி கிளறிட்டு அப்படியே சேவ் பண்ணி விட்டுருவோம். பார்க்கும்போது தெரியும் உங்களுக்கு எப்படி ரெடி ஆகிருக்குன்னு. ஓகே, இதுவே கரெக்டாக இருக்கும். நமக்கு ஃபுல்லாக இப்படி இந்த ஸ்டேஜ் வந்தோடனே நம்ம தம் போட்டுக்கலாம். ஏன்னா தண்ணியெல்லாம் வற்றி நல்லா ரெடி ஆயிடுச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம தம் போட்டுக்கலாம். நான் நார்மலாக ஒரு தோசைக்கல்லை வச்சு தம் போட்டுருவேன். அதுவே எனக்கு ஈஸியாக இருக்கும் இதுக்கு. ஏன்னா இந்த பாத்திரம் கொஞ்சம் கனமான பாத்திரம், அதனால எனக்கு தோசைக்கல் வச்சு அது மேலே வைக்கும்போது ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு லேசான பாத்திரமாக இருந்ததுன்னா அதில் செய்யாதீங்க. நல்லா கனமான பாத்திரமாக இருந்தால் பாத்திரத்தில் செய்யுங்க. இல்லைன்னா நீங்கள் குக்கர்லேயே ரெடி பண்ணிக்கலாம். அவ்வளோதான், மூடி போட்டுற வேண்டியதான். மூடி கரெக்டாக கவர் ஆகிற மாதிரி போட்டுக்கோங்க. அதுக்கு மேலே ஒரு கிண்ணத்தில் தண்ணி வச்சு ஒரு பாத்திரத்தில் வச்சு நீங்கள் வச்சுக்கலாம். நிறைய வைக்கிறா இருந்தாலும் வைக்கலாம். இந்த அளவுக்கு போதும். வச்சோம்னா நமக்கு வெயிட்டுக்கு தானே, இந்த அளவுக்கு போதும். இது ஒரு 1/4 மணி நேரம் இருந்தால் போதும். எனக்கு தோசைக்கல் ஹீட் ஆகணும் இல்லையா, மீடியமில் தான் இருக்குது ஃப்ளேமு. ஒரு 1/4 மணி நேரம் இருந்தால் போதும். அதுக்கு மேலே நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். நம்ம பொட்டேட்டோவும் இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், நமக்கு தம்மும் ரெடியாகி முடிஞ்சிருச்சு. ஏன்னா அந்த தண்ணி வந்து எனக்கு ஏர் பபிள்ஸ் வர ஆரம்பிச்சிச்சு. அதில் எனக்கு தெரிஞ்சிட்டேன் அந்த ஹீட்டெல்லாம் ரெடி ஆயிடுச்சுன்னு. பாருங்கள் சாப்பாடு எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சுன்னு. நான் உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். அப்படியே சாப்பாடு நல்லா உதிரியாக நல்லா இருக்கும். நம்ம நீங்கள் நினைப்பீங்க பாத்திரத்திலே இவ்வளோ நல்லா ஓகே நமக்கு செய்ய முடியுமான்னு. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள்கிட்ட கனமான அடி பாத்திரம் இருந்ததுன்னா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நல்லாவே வரும். நான் இதிலே செஞ்சு பழகினனால எனக்கு இது நல்லா பழகிருச்சு. நான் ஏன் லெமன் ஒரு 1/2 லெமன், அதில் 1/2 லெமன் கட் பண்ணி அதில் ஒரு 1/2 தான் புழிஞ்சிருக்கேன். ஏன்னா லெமன் ஃப்ளேவர் எனக்கு பிடிக்கும். அதில் புளியும் போது நல்லாயிருக்கும். உங்களுக்கு பிடிக்காதுன்னா வேண்டாம், புளியாதீங்க. பார்த்திங்களா நம்ம சாப்பாடு எப்படி ரெடி ஆயிடுச்சுன்னு. நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் காலையிலே டக்குன்னு லஞ்ச் பாக்ஸ் கூட ரெடி பண்ணி கொடுத்துடலாம். பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரிலாம் காய்களை போட்டால் தானே அவங்க காயெல்லாம் சாப்பிடுவாங்க. வாசனை அப்படியே பிரியாணி மாதிரியே வந்தது. அப்படியே கமகமன்னு நம்ம பிரியாணி செஞ்சால் கூட எந்தளவுக்கு ஸ்மெல் வராது, அந்தளவுக்கு வந்தது. வெஜ் பிரியாணியை பொறுத்தவரை எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். நம்ம சாப்பிடணுன்னு நினைப்போம். நிறைய நம்ம செய்யணும்னு நினச்சோம். நான் வந்து இப்போ இதில் காய் வந்து ஈக்குவலாக போட்டிருக்கேன். இந்த ரைஸ்க்கு ஈக்குவலாக காய் போட்டிருக்கேன். நீங்களும் அந்த மாதிரி போடுங்க. அப்போ தான் நமக்கு டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், சாப்பாடும் நல்லாயிருக்கும். கொஞ்சமாக காய் போட்டோன்னா சாப்பாடு டேஸ்ட்டும் இருக்காது, நம்ம காய் சாப்பிட்ட மாதிரியும் இருக்காது. பொட்டேட்டோ ஃப்ரையும் எடுத்து வச்சாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம லஞ்ச் ரெடி ஆயாச்சு. பாருங்கள், ஃப்ரையும் சாப்பாடும் சூப்பராக ரெடியாக இருக்குது. உங்களுக்கு கண்டிப்பாக இது பிடிக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் நம்ம சேனலுக்கு பிடிச்சுன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா பார்த்துட்டு லைக் பண்ண மறந்துடாதீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ ஸோ மச். பார்த்திங்களா, சாப்பாடு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இது காம்பினேஷனாக நீங்கள் தயிர் வெங்காயம் வச்சுக்கலாம். ஆனால் காரமாக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால நான் பொட்டேட்டோ ஃப்ரை வச்சுருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ ஸோ மச்.